இது வரைக்கும் காட்லையும் ஜூலையும் குண்டில் பார்த்த பறவைகளை நம்ம செல்ல பிராணியாக வீட்டில் வாங்கி ஜாலியாக வளர்க்கலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க நம்ம போன கடை தான் முஃபாசா பெட்ஷாப். நம்மளுக்கு எந்த மாதிரியான பேரட் கரெக்டாக இருக்கும், அவங்க என்ன சாப்பிடலாம், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கு எப்போ மெச்சூரிட்டி வரும், எப்போ பேசுவாங்க, எப்போ ப்ரீட் பண்ணுவாங்க முதல் கொண்டு ஒரு ஓவராலாக ப்ரீஃபாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரோ நம்மக்கிட்ட வந்துட்டு க்ரீன் சீக் வெரைட்டிஸ் ஆஃப் கன்யூஸில் இருக்க மியூட்டேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இவர் வந்து ப்ளூ க்ரீன் சீக் கன்னூர், ஸோ இவர் வந்து ப்ளூ சினமன் கன்னூர். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளூ பைனாப்பிளும் இருக்குது. ஸோ சன்சீக் அண்ட் கிரிம்சன் பெலிட், ஸோ இந்த வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ கிரிம்சன் பெலிட் மட்டும் அந்த ஸ்மால் வெரைட்டி கன்யூர், அந்த பைரா ஃபேமிலியை சேர்ந்த கன்யூர், பட் க்ரீன் சீக்கோட மியூட்டேஷன் கிடையாது. மீதி எல்லாமே ஒரு பேசிக்கான ஒரு க்ரீன் சீக் கன்யூரோடைய மியூட்டேஷன்ஸ் தான். ஸோ இப்போ இவனுங்களை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபீமேல் பேர்டு. ஸோ உங்களுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிரிம்சன் ரெட் இருக்கும். ஸோ இந்த பேர்ட் கிட்ட ஸோ அடியில் ஃபுல்லாக ஒரு கிரிம்சன் ரெட் இருக்கும் இந்த இதெல்லாம். ஸோ இது வந்து அந்த மேலே டாப் வரைக்கும் வந்துடும் அந்த ரெட்டு. ஸோ அதனால தான் இவனுக்கு வந்து கிரிம்சன் பெலிட், அந்த பெல்லி ஏரியா ஃபுல்லாகவே ஒரு கிரிம்சன் ரெட் கலரில் இவங்களுக்கு இருக்கும். ஸோ ஒன் ஆஃப் த ஒரு நல்ல ஒரு ஸ்மாலஸ்ட் கன்யூர், உங்களுக்கு நல்ல ஒரு பிகினருக்கு ஒரு நல்ல கம்பானியன் பெட்டாக இருக்கும். ஏன்னா இவனுங்க பார்த்தீங்கன்னா இந்த பேசிக்காகவே வந்து இந்த சென்ட்ரல் அமெரிக்கன் ஃபாரஸ்ட், இந்த பெரு, பனாமா இந்த சைட்லேருந்து வரவங்க தான். ஸோ இவனுங்க எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட், அதாவது இந்த மான்சூனிக்கான கிளைமேட்டை ஈஸியாக தாங்கிடுவாங்க. ரெண்டாவது இவங்களோட லைஃப் ஸ்பேன், இவனுங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 20+ இயர்ஸ் வந்து தாராளமாக இருப்பாங்க. அண்ட் உங்களுக்கு வந்து டிசீஸ் ரெசிஸ்டிங் கெப்பாசிட்டி ரொம்பவே அதிகம் இந்த பர்டிகுலர் ப்ரீட்ஸுக்கு. ஏன்னா உங்களுக்கு டிசீஸ் ரெசிஸ்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ஊரில் இருக்க பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்கலாம், வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் பெருசாக வரதில்லை. பட் ஆனால் பாக்டீரியல் அண்ட் ஃபங்கல் அது எல்லாத்துக்குமே காமனாகவே வந்துட்டு இவனுங்க நல்லாவே ரெசிஸ்ட் பண்ணுவாங்க. ஹேண்ட் ஃபீடிங் பேபியாக எடுக்கிறது மட்டும் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா உங்களுக்கு நிறைய டைம் வந்து அந்த சைஸ் அட்டைன் பண்ண முடியாது. மற்றபடி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு டேம்டாக எடுக்கிறீங்க, ஒரு லாங் டைம் பெட்டு, உங்களுக்கு பேர்டை பற்றி எதுவுமே தெரியாது, அந்த மாதிரி யோசிக்கிறீங்கன்னா இவங்களில் வந்துட்டு ஒரு நல்ல கலர் ஆப்ஷன்ஸும் இருக்காங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரெட் எனக்கு வந்து இன்னும் இன்டென்ஸாக வேணும்னா ரெட் ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா எல்லோலேயே வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி மின்ட் க்ரீனில் வேணும்னா மூன் சீக் கன்யூஸ் இருக்குது. சன்சீக் கன்யூஸ் வந்துட்டு இவனுக்கு வந்து எல்லோவாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு ஷோ பஜ்ஜீஸ்னு சொல்லுவோம். ஸோ நார்மல் லவ் பேர்ட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அந்த ஃபேஸில் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ஃபெதர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி நல்லா ப்ராப்பராக நிற்கும். ஸோ உங்களுக்கு அந்த ஷேப்லியாக இருக்கும் பேர்டு. ஸோ இது வந்து ஷோ பஜ்ஜீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து யங்ஸ்டர்ஸ் இவனுங்க. ஸோ ஏஜ் ஆக தான் உங்களுக்கு அந்த ஃபேஸில் இருக்க அந்த பஃப் வரும். அண்ட் இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நெக்லஸ்ன்னு சொல்லுவோம் இந்த இடம். ஸோ இந்த இடத்துல இருக்க மார்க்கிங் வந்துட்டு இவங்களோட வேல்யூவை வந்துட்டு கூட்டும். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு தெளிவாக ப்ராமினெண்ட்டாக இருக்கோ அந்த ஒரு இது. ஸோ டேம்னஸ்ன்னு வைஸ் பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ் நிறைய டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு டேம்டாக இருக்காதுன்னு வாங்க. பட் ஆனால் ப்ராப்பராக நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க, ப்ராப்பராக நல்லா சோஷியலைஸ் பண்ணுறீங்கன்னா பஜ்ஜீஸ் ஒரு நல்ல ஒரு பெட் ஆப்ஷன். பட் ஆனால் டிசீஸ் ரெசிஸ்டிங் கெப்பாசிட்டி பிரகாரம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கான ஒரு டிசீஸ் ரெசிஸ்டிங் இருக்காது. ஸோ பிகினருக்கு நான் பெருசாக சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இன்கேஸ் ஒரு ட்ரை கொடுக்க போகிறேன், நான் வந்துட்டு கொஞ்சம் ஒரு காக்டெயில்ஸ் அதெல்லாமே வச்சுருந்துருக்கேன், கொஞ்சம் ஒரு ஃபங்கியான ஒரு பேர்டு வேணும்னா தாராளமாக இந்த மாதிரி வந்துட்டு ஷோ பஜ்ஜீஸை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இது ஒரு நல்ல ஆப்ஷனாகவே இருக்கும். ஸோ இது வந்து நல்லா டார்க் க்ரீனு, அவர் வந்து ஆலிவ்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ரௌன் ஹெடட் பேரட் இருக்குது. ஸோ ப்ரௌன் ஹெடட் பேரட் வந்துட்டு ஓல்டு வேர்ல்டு பேரட்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்துட்டு இந்த ஆஃப்ரிக்கன் சைட்லேருந்து வரக்கூடிய ஒரு பேரட் ஸ்பீஷீஸ், ஒரு குரூப் ஆஃப் பேரட்ஸ். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செனிகல்ஸு, தென் வந்துட்டு இந்த மெய்யர்ஸு இது எல்லாமே இருக்கும். ஸோ அந்த வெரைட்டியில் வந்துட்டு ப்ரௌன் ஹெடட் பேரட் நம்மக்கிட்ட இப்போ இருக்கான். ஸோ ஒன் ஆஃப் த சாஃப்டஸ்ட் பேரட், நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அந்த முட்டைக்கண்ணு, ஒரு நல்ல ஒரு க்ரீனிஷான ஒரு வெஜ் ஸ்டைல் இருக்க ஒரு பேரட் இது. டயட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா சீட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவானுங்க இவனுங்க. ஸோ கொஞ்சம் ஃபேட் அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய பேரட் தான். பட் ஆனால் ஒரு 25-30 இயர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் இருக்கும். மிமிக்கிங் ஸ்கில் ஒரு அளவுக்கு நல்லாவே இருக்கும். லைக் உங்களுக்கு ஒரு மியூசிக் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒரு நல்லாவே மிமிக் பண்ணும். ஸோ இங்கே இருக்க பேர்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ த்ரோட்டட் கன்யூர் ப்ரோ. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஆஃப் த ரேரஸ்ட் கன்யூர் டைப் தான். ஸோ இவர் வந்து ஒரு ஃபீமேலு. ஸோ உங்களுக்கு வந்து ப்ளூ த்ரோட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பியூட்டி என்னென்னா ஒரு மல்டிபிள் கலர் இருக்கக்கூடிய ஒரு பேர்ட் அண்ட் ஒரு நல்ல சாஃப்டான ஒரு கன்யூர்.
ஸோ உங்களுக்கு வந்து நாய்ஸ் லெவல் பார்த்தீங்கன்னா இந்த சன்கொனியர் மாதிரி நாய்ஸியாக இருக்காது. ஸோ பேர்டு வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு பேர்டு தான். ஸோ அந்த ஒரு நேச்சர் இருக்கும் உங்களுக்கு. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீட்டில் வந்துட்டு தாராளமாக வச்சுக்கலாம் ஒரு சிங்கிள் பேரட்டாக. அண்டு கலரேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மல்டிப்புளாக இருக்கும். ஸோ இந்த கீழே இருக்கிற ரெட்டு, க்ரீனு, ப்ளூ, ஸோ இது அப்படியே லைனாகவே பார்க்கலாம். ஸோ அந்த கலரேஷன் நல்லாவே இருக்கும். அண்ட் இவனுங்க இன் பர்டிகுலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டில், அதாவது இவங்களோட ஹோம் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான நிறைய கன்சர்வேஷன் ஆக்டிவிட்டீஸ் போயிட்டுருக்கு. ஸோ இவனுங்க ஒன் ஆஃப் த ரேரஸ்ட் கன்யூர். நீங்கள் இந்தியா தவிர்த்து வெளியில் போனீங்கன்னா ஒரு தலையில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு கன்யூர் இதுன்னு கூட சொல்லலாம். பட் ஆனால் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அட்வான்டேஜ், நம்ம ஒரு கிளைமேட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இந்த பேர்ட் ப்ரீட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு ஆவரேஜாக நம்ம ஊரில் ஒரு நல்ல அவுட்புட் இருக்குது. அண்ட் இவனுங்க வந்து ரொம்ப காமனாகவும் நம்ம ஊரில் இருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்மாலர் வெரைட்டி காக்கட்டூஸ்லேயே இருக்கிறதுலே ரொம்ப ஒரு பிளேஃபுல்லான அண்ட் என்ன சொல்கிறது, அந்த ஒயிட் காக்கட்டூஸ்க்கு இருக்க மாதிரியான ஒரு கிளிங்கினஸ் வந்துட்டு பெருசாக இருக்காது. ஸோ உங்களுக்கு ஒரு காக்கட்டூவில் ஒரு நல்ல பெட்டாக வேணும்னா தாராளமாக யூ கேன் கோ காலா காக்கட்டூ. ஸோ ரோஸ் பிரஸ்டட் காக்கட்டூன்னு சொல்லுவாங்க. லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 40+ இயர்ஸ் வந்துடும். ஸோ ரொம்ப நாய்ஸி கிடையாது. இப்போ ஒயிட் காக்கட்டூ மாதிரி ரொம்ப டிமாண்டிங்கும் கிடையாது. லைக் நீங்கள் 24 hours கூடயே விளையாடணும் அந்த மாதிரியான ஒரு பேர்டும் இது கிடையாது. ரெண்டாவது வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஒரு சூவிங்கான ஒரு பேர்டு. ஸோ இப்போ பார்க்கும் போதே தெரியும் எதனா ஒன்று கடிச்சிக்கிட்டே இருப்பான். ஸோ நீங்கள் சோஃபா இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே கண்டிப்பாக கொஞ்சம் அவுட் ஆஃப் ரீச்சில் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இவனை வந்துட்டு கொஞ்சம் அந்த ஸ்டாண்டு இந்த மாதிரி கொடுக்க மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் ஒரு லோ லெவல் ஆஃப் நாய்ஸ், இப்போ ஒரு சன்கனியரோட நாய்ஸோட ஹை இன்டென்சிட்டி இருக்கும். பட் அட் த சேம் டைம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக கத்திக்கிட்டு இருக்காது. ஸோ நாய்ஸ் லெவலில் பொறுத்த வரைக்கும் காக்கட்டூஸில் ரொம்ப கம்மி. அண்ட் ரொம்ப பிளேஃபுல் அண்ட் ஒரு டீசெண்டான லைஃப் ஸ்பேன், ஒரு 40+ நமக்கு கூட ஃபுல்லாக இருந்துருவான். ஸோ அந்த மாதிரியான ஒரு பேர்டு இது. அண்ட் ஒரு விஷயம் என்னென்னா, நானுமே என்னோடய பர்சனல் பெட்டாக சூஸ் பண்ணி வச்சுருக்கதும் காலா தான், பூமர். ஸோ பழைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அதில் வந்துட்டு என்னோடய பர்சனல் பெட்டாகவும் காலா தான் வச்சுட்ருக்கேன். ஸோ 8.5 இயர்ஸாக காலா வச்சுட்ருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஒன் ஆஃப் த பெஸ்ட் டு வவுச் ஃபார் பேரட் இது. அண்ட் மெச்சூரிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 5 years, 3 to 5 years ஆகுது. அண்ட் ப்ரீடிங் கொஞ்சம் டஃப்பு. ஸோ சிங்கிள் பேரட்டாக எடுக்கிறது பெட்டர். நீங்கள் ஒரு பெட்டாக எடுக்க போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா சிங்கிள் பேரட்டாக நீங்கள் போகிறது வந்துட்டு ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இவனுங்களோட டாக்கிங் கெப்பாசிட்டி நல்லாவே இருக்கும். ரொம்ப தெளிவாக பேசுவானுங்க. அண்ட் உங்களுக்கு பேசுகிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் ஆகும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 1 year தான் தெளிவாக பேச ஆரம்பிக்கிறானுங்க. ஸோ அந்த கடிக்கிறதே பாருங்கள், அந்த பொறுமையாக வச்சு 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 பிடிப்பான். நல்லா சீடு கீடு எதனா கொடுத்தோன்னா கடிச்சு பிக்கிற அளவுக்கு அவன் பீக்கில் பவர் இருக்கும். பட் எவ்வளோ ப்ரெஷர் போடணுமோ அவ்வளோ மட்டும்தான் போடுவான். குழந்தைங்க கிட்டலாம் தாராளமாக விடலாம். ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு காக்கட்டூஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நேச்சர் இருக்குது ப்ரோ. லைக் உங்களுக்கு வந்துட்டு உங்கள் மேலே எவ்வளோ ப்ரெஷர் எக்ஸர்ட் பண்ணணுன்றது தெரியும். ஸோ உங்களோட அந்த த்ரெஷோல்ட் பாயிண்ட் என்னன்றது பேர்டுகளில் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு குழந்தைகிட்ட விட்டிங்கன்னா மேபி என்கிட்ட போடுற ப்ரெஷரை கூட அங்கே போட மாட்டான். ஸோ அவனுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அண்ட் நிறைய டைம் வந்து பேர்டோட பீக் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபிங்கர் டிப்புக்கு ஈக்குவலான ஒரு சென்சரி சிஸ்டம் இருக்கும் அங்கே. ஸோ உங்களுக்கு அந்த சென்சர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இங்கே ப்ரெஷர் அப்ளை ஆகுது இது எல்லாமே வந்துட்டு பேர்டுக்கு வந்து தெரியும். நீங்கள் ஒரு ஃபிங்கர் டிப்பால் இன்னொருத்தரை தொட்டால் என்ன மாதிரி தொடுறீங்களோ அந்த ஃபீல் வந்து அவனால் கொண்டு வர முடியும். ஸோ அதனால தான் காமனாக பார்த்தீங்கன்னா பேர்டு எல்லாத்தையும் கடிச்சிக்கிட்டே இருக்குது. ஒன் ஆஃப் த ஃபேமஸ் இந்தோனேஷியன் லாரி, ராஜா ஆர் பிளாக் லாரி. ஸோ என்ன வேணாலும் நேம் சொல்லலாம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேலு. ஸோ உங்களுக்கு கலரேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தா லைக் நிறைய பேர் வந்துட்டு இந்த மேலே இருக்க கலரேஷன் மட்டும் பார்த்துட்டு ஒரு காக்காமையான ஒரு லுக் இருக்குன்னுவாங்க. பட் அந்த கீழே இருக்க அந்த எல்லோ தான் இவனோட அழகே. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ஸோ லாரிஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், நீங்கள் எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். ஸோ ஒரு குழந்தைய ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். சாஃப்டாக இருப்பானுங்க. அண்ட் ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஃப்ரெண்ட்லியஸ்டான ஒரு பேர்டு. ஒரு கான்ஃபிடென்ட்டான ஹேண்ட்லிங் இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி வச்சுருந்த பிளாக் கேப் லாரியாக இருக்கட்டும், ரெட் லாரியாக இருக்கட்டும், ஆர்னேட்டாக இருக்கட்டும். ஸோ இவங்க எல்லாருக்கிட்டையுமே அதுதான். லாரிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி ஃபேன் பேஸ் எப்பயுமே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டயட் மட்டும்தான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். பிகாஸ்
ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஆயிலக்ஸ் இந்த மாதிரியான லாரிக்குன்னு தனியாக ஃபுட்ஸ் வருது, கமர்ஷியல் ஃபுட்டு, இதெல்லாமே கொடுக்கணும். நம்ம வந்து இந்த ஸ்ப்ரவுட்ஸ் இதெல்லாமும் கொடுத்து பழகிடுவோம். ஸோ ஸ்ப்ரவுட்ஸ் அதெல்லாமும் சாப்பிடுவானுங்க. ஸோ சீட்ஸ் மட்டும் தரக்கூடாது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்களான்னு கேட்டால் சாப்பிட்ருவானுங்க. பட் ஆனால் ஓவர் த லாங் பீரியட் வந்துட்டு பேர்டுக்கு வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா காமனாக வரும். அண்ட் டாக்கிங் எபிலிட்டி ரொம்ப தெளிவாகவே இருக்கும் ஸ்பீச்சு. உங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்பீச் வந்து கிளியர் ஆகிறதுக்கு ஒரு 1 year ஆயிடுது பேர்டுக்கு. அண்ட் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த லாரிஸை விட கம்பேர் பண்ணிங்கன்னா இவனோட சைஸ் ரொம்ப ஹியூஜாக இருக்கும். ஸோ ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் லாரிஸ் இவனும். ஸோ அடுத்த பிக்கெஸ்ட்டும் இருக்காங்க இப்போது புதுசாக வந்தவங்க, அவங்களையும் நான் காமிக்கிறேன். இவருக்கும் இன்னும் ஹேண்ட் ஃபீடிங் அந்த இது முடியலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு அகெயின் இன்னொரு பெரிய லாரி ஃபேமிலி தான். அண்ட் ரெண்டாவது வந்துட்டு கார்டினல் எனக்கு ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு 5 years பிஃபோர் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்டினல் வந்துட்டு கண்ணால் பார்க்குறதே ரேர், லைக் ரொம்ப ரேரு இந்த பர்டிகுலர் ப்ரீடு. ஸோ இதுக்கு ஃபீமேலுக்குலாம் வந்துட்டு பர்டிகுலராக அந்த டைம்லலாம் அடல்ட் ஃபீமேலுக்கு எஸ்பெஷலி சரியான டிமாண்ட் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து காமனாக ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அண்ட் ரெண்டாவது அந்த ஒரு நம்ம ஊர் கிளைமேட்டுக்கும் இவங்களும் அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ குட்டீஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சாச்சு. இங்கே ப்ரீட் ஆகிற குட்டீஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இப்போ கார்டினல்ஸும் நம்மக்கிட்ட வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சைஸ் அண்ட் வெயிட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ராஜாக்கு ஈக்குவலாக வந்துடுவான். அண்ட் ரெண்டாவது டாக்கிங் எபிலிட்டி ரொம்பவே தெளிவாக இருக்குது. ஸோ இவனுங்ககிட்டையும் பீக் கம்பேரிட்டிவாக ஒரு ஷார்ட்டான ஒரு சப்பியான ஒரு பீக்கு. ஸோ அந்த ரெட்டில் ஒரு சப்பியான பீக் வந்து உங்களுக்கு கொஞ்சம் க்யூட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அடல்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்னமும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இவனுங்களும் அதே தான், உங்களுக்கு என்ன பண்ணாலும் சரி உங்களுக்கு அந்த கடிக்கிறது, வாயில் அந்த ப்ரெஷர் போடுறது இந்த இதுவே இருக்காது. ஸோ ஒரு பொம்மையை ஹேண்டில் பண்ணுற மாதிரி பண்ணலாம். ஸோ ஒரு லேடிக்கோ இல்லை ஒரு குழந்தைக்கோ தாராளமாக வந்துட்டு ஒரு நம்பி கொடுக்கக்கூடிய ஒரு பேர்டு. ரெண்டாவது வந்துட்டு ஃபெதரோடைய ஒரு கண்டிஷன் இவன்களுது. ஏன்னா ஸ்பெஷலி வந்துட்டு இப்போ கிரே பேரட் எடுத்துக்கலாம், காக்கட்டூஸ் எடுத்துக்கலாம். ஃபெதர் வந்து சின்ன சின்ன டஸ்ட்டாக பறக்கும். ஸோ இது வந்து நீங்கள் லவ் பேர்டில் காமனாக பார்த்துருப்பீங்க, காக்டெயிலையும் பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே டேண்டர்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அந்த ஃபெதரோடைய எக்ஸசிவ் டஸ்ட்டு, ஒரு ஃபெதர் வந்து 2 விதத்தில் வந்து க்ளீன் ஆகிக்கும் செல்ஃபாகவே. ஸோ ஒன்று வந்து டேண்டர் அந்த ட்ரை மெத்தட், இன்னொன்று வந்து ஆயில். ஸோ ஆயில் நமக்கு எப்படி ஹேரில் செக்ரேட் ஆகுதோ அதே மாதிரி. ஸோ இவனுங்களுக்கு வந்து அந்த ஆயில் கோட் இருக்கும். ஸோ இப்போ ஆயில் கோட் இருக்கனால ஒரு குழந்தை வந்துட்டு நீங்கள் இப்போ ஹேண்டில் பண்ணும் போதே சரி மூக்குக்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஓகேவா. ஸோ அவங்க ப்ரீத் பண்ணும்போது எதனா உள்ளே போயிடாதா, ஸோ அது ஃபர்தர் இன்ஃபெக்ஷனை எதனா காஸ் பண்ணாதா, அதெல்லாமே நம்ம யோசிக்கும் போது பக்காவாகவே செட் ஆகிடும். ஸோ அதனால் அது பிரச்சனையே இருக்காது. அண்ட் இவனுங்களுக்கும் அதே தான், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தான் டயட்டு. நம்ம ஸ்ப்ரவுட்ஸையும் பழக்கியிருக்கோம். இது இல்லாமல் வந்துட்டு கமர்ஷியல் ஃபுட் கொடுத்துக்கலாம். சீட்ஸ் அண்ட் நட்ஸ் அவாய்ட் பண்ணிடணும் லாரிஸை பொறுத்த வரைக்கும். அதை பண்ணிட்டீங்கனாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் ஸ்பேன் வந்துடும். ஸோ இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா ப்ரோ நம்மக்கிட்ட இது வந்து ரெட் காலர்ட் லாரிக்கிட்டு, ஸோ அது வந்து ஸ்வைன்சன் லாரிக்கிட்டு. ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று தான், அந்த காலரு இந்த கழுத்துக்கிட்ட ஒரு ரெட் கலர் லைனிங் வருதுல்ல, ஸோ அது வந்து ரெட் வரதுனால அது ரெட் காலர்டு. ஸ்வைன்சன்ன்றது இது ரொம்ப காமனாக அந்த ஒரு மாதிரி ஒரு லைட் லைம் க்ரீனில் ஒரு காலர் வரும். ஸோ இதுதான். ஸோ இவனுங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மினிமலான ஒரு டாக்கிங் இருக்கும். அண்ட் இவனுங்களுக்கும் அதே ஆயில் ஃபெதர் தான். அண்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிடுவாங்க, அண்ட் லாரி ஃபுட்டு எஸ்பெஷலி. ஸோ இதை தவிர்த்து மீதி எதுவுமே கொடுக்கக்கூடாது லாரிஸை பொறுத்த வரைக்கும். அண்ட் ஒன் ஆஃப் த க்ளவுனிஷான ஒரு பேர்டு, ஒரு இடத்துல நிற்க மாட்டான். இந்த விளையாடுறது, ஆட்டம் போடுறது, இந்த இதை எல்லாமே இவனுங்க கிட்ட ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு குழந்தைய வந்து என்டர்டெயின் பண்ணணும். இப்போ நிறையா பேர் இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்ததுலேருந்து அந்த பேர்டு வந்துட்டு ரொம்பவே மொபைல் வந்துட்டு ரொம்பவே உங்களோட டைமை கன்சியூம் பண்ணியிருக்கோம். அண்ட் உங்களுக்கு அதுக்கான ஒரு பிரேக்கை வந்து கண்டிப்பாக இவனுங்க தருவானுங்க. ஏதோ ஒரு விஷயம் ஒரு க்ளவுனிஷாக பண்ணிவிட்டு ஸோ அந்த அட்டென்ஷனை அவனுங்க பக்கம் திருப்பிப்பாங்க. ஸோ அந்த அட்டென்ஷன் சீக்கிங்கான ஒரு பேர்டு. ஸோ மற்ற பேர்டை விட பார்த்தீங்கன்னா லாரிஸ் அண்ட் லாரிக்கிட்ஸ் இந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு ஒரு பெரிய அப்பர் ஹேண்ட் இருக்கும். ஏன்னா ஒரு க்ளவுனிஷான ஒரு பிஹேவியர் பண்ணிகிட்டே இருக்க ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பேரட், ஸோ ஆட்டோமேட்டிக்காக யூ வில் கெட் அட்ராக்டட். ஸோ அந்த ஒரு இது இவனுங்க கிட்ட ரொம்ப காமனாக இருக்குது. அண்ட் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு 25 years இருக்கும். ஸோ ஒரு 25 years ரொம்ப காமனான இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. சுத்தமாக வச்சுக்கிட்டா இவங்களுக்கு போதும். கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி தேர் குட் டு கோ, ஒரு நல்ல பெட்டு. ஸோ இவரு பார்த்தீங்கன்னா காங்கோ ஆஃப்ரிக்கன் கிரே பேரட். ஸோ நம்ம ஒரு டாக்கிங் பேர்டு, ஒரு நல்ல ஒரு சைஸியான பேர்டு, எப்போ எதில் நம்ம பார்த்தாலுமே சரி
இவங்கள வந்து பார்க்காம இருக்கவே முடியாது. ஸோ டாக்கிங்கில் வந்துட்டு இவனுங்க வந்து ஒரு பெஞ்ச் மார்க்னே சொல்லலாம். ரொம்ப தெளிவான ஒரு ஸ்பீச் இருக்கும் இது எல்லாமே. பட் கிரேவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த ஏஜில் பாருங்கள், பேர்டை வந்து என்னால் ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இதை வந்து நிறைய பேர் பார்த்துட்டு ஒரு தனிப்பட்ட ஆசை கிரேக்கு எப்பயுமே இருக்குது. பட் ஆனால் கிரேவை பொறுத்த வரைக்கும் ஒரு 1 இயர் 1.5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக அந்த அக்ரெஷனுன்ற ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 மேன் கண்ட்ரோல்டு பேர்டு தான். ஸோ நிறைய டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள்கிட்ட வந்துட்டு அட்டாச் ஆவாங்க. ஸோ அது வந்து டெஃபினட்டாக வந்துட்டு வீட்டில் இருக்க பெரியவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ குழந்தைங்க கிட்ட பெருசாக ஒன்றும் அட்டாச்மெண்ட் இருக்காது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அக்ரெஷன் எப்பயுமே கிரேஸ் கிட்ட இருக்கும். ஸோ கிரேவை பொறுத்த வரைக்கும் வென்னவர் யூ ஆர் டேக்கிங் ஒரு ஃபேமிலிக்குன்னா வேண்டாம். ஸோ நீங்கள் தனியாக இருக்கீங்க, பேச்சுலர், இல்லை உங்களுக்கு மட்டுமான ஒரு பெட்டாக எடுக்கிறீங்கன்னா கிரே இஸ் ஃபைன். பட் மற்றபடி ஒரு குழந்தைகிட்ட ஹேண்டில் பண்ண கொடுக்குறதுக்கு கிரே ஒரு நல்ல ஆப்ஷன் கிடையாது. அண்ட் ரீசன்ட் பாஸ்ட்டாக ஆன ஒரு புது ஃபீட்பேக் பார்த்தீங்கன்னா கிரேயில் வந்துட்டு அந்த டேண்டர், நான் முதலே சொன்ன மாதிரி அந்த குட்டி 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 ஃபெதர்ஸ் எல்லாமே கொட்டோம்னால ஸோ அது வந்துட்டு சில டைம் வந்துட்டு அந்த காஃப் இதெல்லாமே வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி விடுது. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு காஃப் இருக்குது, அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை லைக் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் ஏதோ ஒன்று இருக்குன்னா கிரேவை அவாய்ட் பண்ணுறது பெட்டரான ஒரு ஆப்ஷன். மற்றபடி வந்துட்டு உங்களுக்கு லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு 40+ இயர்ஸ் வந்துடும். ஒரு நல்ல சைஸியான ஒரு பேர்டு. ரெண்டாவது உங்களுக்கு வந்துட்டு டாக்கிங் எபிலிட்டி. ஸோ இங்கே இருக்க மற்ற எந்த பேரட்டை கம்பேர் பண்ணிங்கனாலும் ஒரு கிரே கூட ஈக்குவலுக்கே வர முடியாது. ஸோ ரொம்ப தெளிவாக இருக்கும் ஸ்பீச்சு. ஸோ ஒரு மனுஷன் பேசுகிற மாதிரி இருக்கும். 40-50 வேர்ட்ஸ் கூட பேசுகிற கிரே பேரட்ஸும் இருக்குது. ஸோ அந்த ஒரு இது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். பட் ஆனால் தே ஆர் வெரி ஷை. மற்றவங்க முன்னாடி பேச மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு இது இருக்கும். தனியாக இருக்கும் போது தான் பேசுகிறது, இந்த கேமரா எடுத்தால் பேச மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. கிரே இஃப் யூ ஆர் லுக்கிங் ஒரு பயஸ்டான ஒரு பேரட் தான். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இதுதான் வேணும் இப்படி தான்றது நீங்கள் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா ஃபைன். பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கிரேவை விட ஒரு நல்ல ஆப்ஷன் நிறைய பேரட்டில் இருக்குது. அண்டு நிறைய பேர் வந்துட்டு இவங்க கூட உட்காந்து பட்டிமன்றம் ஒன்றும் நடத்த போகிறதில்ல, பேசிக்கிட்டே இருக்க போகிறதில்ல. ஒரு 40-50 வேர்ட்ஸ் தேவை கிடையாது. ஒரு 10-20 வேர்ட்ஸுக்குள்ளேயுமே உங்களுக்கு ஒரு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரோ சன் கன்யூஸ் இருக்குது. ஸோ சன் கன்யூர் வந்து உங்களுக்கு ஆப்வியஸாக லைக் எக்ஸாட்டிக் பேரட்ஸு ஃபஸ்ட்டு டைம் போகும்போதே எல்லாருக்குமே கன்யூஸுன்ற ஒரு பேரை கேட்ட உடனேவே சன் கன்யூ அதுதான். ஸோ ஒரு நல்ல க்ளவுனிஷான ஒரு பேரட்டு. பட் ஆனால் ஒரே டவுன் சைடு நம்ம கடையிலே கவனிச்சிங்கன்னா ஒரு 70% 60%க்கு மேலேயான நாய்ஸை வந்துட்டு இவனுங்க மட்டும்தான் கொடுப்பானுங்க. ஸோ ஒரு ஃப்ரீக்வெண்ட்டான நாய்ஸ், ரொம்ப ஒன்றும் பெரிய நாய்ஸ்ன்னு சொல்ல மாட்டேன். பட் ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக கத்தும் போது ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு நாய்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பேரட். பட் அட் எனி மொமெண்ட் ஃப்ளாட்டில் இல்லை உங்களுக்கு வந்துட்டு வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, நாய்ஸ் வந்துட்டு செட் ஆகாதுன்னா டெஃபினட்டாக சன் கன்யூர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் மற்றபடி உங்களுக்கு கலரேஷன் பிரகாரம் பார்க்குறீங்க, உங்களுக்கு அந்த கலரு இதுக்காக நீங்கள் வாங்குறீங்கன்னா சன் கன்யூர் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். உங்களுக்கு வீட்டில் சத்தம் பெரிய இஷ்யூ கிடையாது. ஒரு 25 இயர்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு பேரட்டு. ஸோ எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் தான் இருக்கும். ஸோ 3 மாதத்து குட்டி வந்துட்டு எப்பயுமே சன் கன்யூர் க்ரீன் கலரில் தான் இருக்கும். ஸோ பர்டிகுலராக வந்துட்டு ஒரு 1 இயர் 1.5 இயர்ஸில் பேர்ட் கலர் மாற ஆரம்பிச்சது. நம்மக்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 வருஷத்தில் வந்துட்டு மேல்ஸ்லாம் கலர் மாற ஆரம்பிச்சது. ஃபீமேல்ஸ்லாம் ஒரு 1.5லேருந்து 1.25 வருஷத்தில் மாற ஆரம்பிச்சது. ஸோ உங்களுக்கு அந்த ஆட்டிடியூடான ஒரு பேரட்டு, இப்போ அவன் முறைக்கிறதுலேருந்து அவன் நாக்கை தட்டுறதுலேருந்து எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஆட்டிடியூடான ஒரு பேரட்டு. டயட்டுன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், ஸோ பேசிக்காக நம்ம வீட்டில் இருக்க எல்லாமே சாப்பிடுவானுங்க. டேபிள் டயட்டை தவிர, அதாவது இந்த பாஸ்தா, சாதம், பிரியாணி இந்த மாதிரியான விஷயம் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும். மற்றபடி எல்லாமே ஃபைன். பொறுத்த வரைக்கும் ப்ரீடிங்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி ப்ரோ. ஸோ ஒரு 2 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேல் ஃபீமேல் உங்கள்கிட்ட இருக்குன்னா பேர் பாண்டிங்லாம் ஈஸியாகவே ஆகிடும். ரொம்ப ஈஸியாக டு ப்ரீட். ஸோ ப்ரீடிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர் இஸ் நோ காம்ப்ளிகேஷன். ஸோ அதனால் வந்துட்டு சன்னை பொறுத்த வரைக்கும் அபண்டன்ஸுன்றது நம்ம ஊரில் ரொம்பவே அதிகம். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெட் ஆப்ஷன் தான். பட் ஸ்டில் நீங்கள் வந்துட்டு ஒரு ஃப்ளாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு சத்தம் ப்ராப்ளமாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சன்னு போகாதீங்க. மற்றபடி உங்களுக்கு நாய்ஸ் மட்டும் பிரச்சனை இல்லைன்னா சன்னை விட ஒரு நல்ல ஆப்ஷன் வேறு எந்த பேரட்டும் இருக்காதுன்னு தான் சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எல்லோ பேலிட் அண்ட் ப்ளூ குவேக்கர் பேரட்ஸ் இருக்குது ப்ரோ. ஸோ ப்ளூ குவேக்கர் பேரட்ஸ் உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து இது சீசன் கிடையாது. லைக் உங்களுக்கு ஒரு மார்ச் அந்த மாதிரி தான் வந்துட்டு சீசன் ஸ்டார்ட்டே. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குவேக்கர் பேரட் ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் ஃபுல்லாகவே வச்சிட்டோம். ஸோ மேஜராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா குவேக்கர் பேரட்ஸ் வந்து பர்டிகுலராக வந்து இந்த
2019 இதில் சீசனில் தான் வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவேக்கர்ஸை பற்றி ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னாலுமே ஒரு பெரிய லெவல் ஆஃப் ஒரு நல்ல பேர்டு சூப்பராக இருக்குது அதெல்லாம் வந்துட்டு நிறைய இடத்துல பார்க்க முடியாது. ஸோ குவேக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த மாதிரி தான் ஒரு கலெக்ஷனான ஒரு பேர்டாக தான் வந்து ஃபஸ்ட்டு சேல் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அது வந்துட்டு ஒரு 1 இயர்க்கு அப்புறமா வரும்போது அடுத்த சீசனுக்கு வரும்போது ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக்கு லைக் பேர்டு சூப்பராக இருக்குது, பேசுது, எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு சின்ன பேர்டு பேசுது, ஒரு ஹேண்டிலபிளான ஒரு சைஸில் இருக்குது, ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயும் வச்சுக்கலாம், இல்லை உங்களால் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்லேயும் வச்சுக்கலாம். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்துட்டு மேனேஜபிளாக இருக்குது. பீக் வந்து நல்லா சப்பியான ஒரு பீக்கு, ஒரு இது ஷார்ப்னஸ் இருக்குது அது பீக்கில். ஸோ பிடிச்சாலுமே வந்துட்டு பேர்டு வந்து உங்களுக்கு எந்த விதமான ஒரு டேமேஜும் இருக்காது. ஸோ ஒரு குழந்தைகிட்ட கூட தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இது எல்லாத்துலேயுமே ஃபிட் ஆச்சு. ஸோ 2020லலாம் பார்த்தீங்கன்னா அகெயின் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ பார்த்தோன்னா பக்கா அப்போ போன பேர்ட்ஸுமே வந்துட்டு சூப்பரான ஒரு ஃபீட்பேக்கு. அண்ட் 2019 இருக்க பேர்ட் எல்லாமே ஒரு 2021 ப்ரீடிங்கும் ஆக ஆரம்பிச்சிது. அண்ட் டேம்டு பேர்டு ப்ரீட் ஆகுது. எனக்கு வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு குவேக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீடர்ஸ் எல்லாருமே கொடுக்குற கம்ப்ளைண்ட் வந்துட்டு எக்கை உடச்சிரும், குட்டியை சாவடிச்சிரும். இது வந்துட்டு ரொம்ப காமனான கம்ப்ளைண்ட்ஸ். பட் டேம்டாக போயிட்டு ப்ரீட் ஆகிற எல்லா பேர்டுமே வந்துட்டு இந்த இதை வந்து அவுட் கம் பண்ணிடுச்சு. ஸோ முட்டையை பார்த்தாலும் பேர்ட் டிஸ்டர்ப் ஆகிறதில்ல, முட்டையை உடைக்கிறதில்ல, அண்ட் குட்டியவும் நல்லாவே பாதுகாக்க ஆரம்பிச்சிது. 2019 இருக்க பேர்டு எல்லாமே 2021 ப்ரீடிங்கும் ஆரம்பிச்சிது அந்த சீசனில், அந்த மார்ச் சீசனில். ஸோ இந்த 2021 பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கலெக்ட் பண்ண ஆரம்பித்தோம். லைக் குவேக்கர்ஸ் வந்துட்டு 19 and 20 ஒரு நல்ல ஃபீட்பேக் வரும். 2021 வந்துட்டு கம்ப்ளீட்டாகவே கலெக்ட் பண்ணோம், எல்லாமே ரைஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 2 day old பேபிலேருந்து 10 day old பேபிலேருந்து எல்லாமே கலெக்ட் பண்ணி வளர்க்க ஆரம்பிச்சது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு குவேக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனுக்கு வந்து மிஸ்ஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு 1 year ஃபுல்லாகவே வச்சிட்டோம். ஸோ குவேக்கர்ஸை வந்துட்டு ஏன் அவ்வளோ இதுவாக சொல்கிறேன்னா, பேர்டு வந்துட்டு ஒரு மேனேஜபிளான சைஸ் ப்ரோ. ஒரு சன்கனியரை கம்பேர் பண்ணிங்கன்னா அதே சைஸில் தான் வரும். அண்ட் கொஞ்சம் சப்பியான பேர்டு, கொஞ்சம் குண்டான பேர்டு, பட் ஒரு சன்கனியரோட ஆல்மோஸ்ட் சைஸுக்கு வந்துடும். ஸோ அது ஒன்று. ஸோ மேனேஜபிளான ஒரு சைஸு, சன்னு மாதிரி இல்லாமல் நாய்ஸி கிடையாது. ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்லேயும் வச்சுக்கலான்ற ஒரு ஃபீஸபிலிட்டி வந்துடுது. ரெண்டாவது, குழந்தைங்க ஹேண்டில் பண்ணாலும் சரி, பேர்டை வாழை பிடிச்சி இழுத்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணாலும் சரி, பேர்டு வந்து ரியாக்டிவான பேர்டு கிடையாது. இப்போ ஒரு சன்கனியரை பின்னாடி போய் ஒரு டக்குன்னு தட்டினோன்னா ஒரு ரியாக்டிவான அந்த பேர்டு அது லைக் திடீர்னு வந்துட்டு ஒரு கடிக்கிற ரெஸ்பான்ஸை தான் ஃபஸ்ட்டு அந்த பேர்டு வைக்கும். ஆனால் இவனுங்க பார்த்தீங்கன்னா ஓடுறது இல்லை, அந்த இடத்துல நின்றுடுவானுங்க. ஸோ அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் தான் குவேக்கர்ஸ் கிட்ட இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஒரு நல்ல இது. ரெண்டாவது, ப்ரீடிங் ஸ்டேஜ். இப்போ சன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீடிங் ஸ்டேஜில் அந்த டான்ஸ் ஆடுறது, கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்குது, இதெல்லாமே ரொம்ப காமனு. அந்த மோல்ட்டிங் டைம்லலாம் கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கக்கூடியது தான். ஸோ அது வந்துட்டு குவேக்கரில் வந்துட்டு அதுவும் கிடையாது. ஸோ எனக்கு வந்து இந்த இது எல்லாமே வந்துட்டு ஃபிட் ஆச்சு. பட் ஆனால் குவேக்கரில் இருக்க ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, மார்ச் டு செப்டம்பர் மேக்ஸ் அது வரைக்கும் தான் ப்ரீட் ஆகுது. ஸோ உங்களுக்கு குட்டீஸ் வந்து கலெக்ட் பண்ணுறதுன்றது ஒரு ஷார்ட் விண்டோ ஆஃப் டைம் தான். ஸோ அந்த டைம்லேயே வந்துட்டு நம்ம எவ்வளோ சேல் பண்ண போகிறோமோ ப்ரெடிக்ட் பண்ணி எடுக்கணும். ஸோ அது ஒன்று தான். மற்றபடி அப்பார்ட் ஃப்ரம் தட் ஒரு குவேக்கருன்றது ஒரு நல்ல ஒரு பெட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லோ காலர்ட் மக்காவ் இருக்குது ப்ரோ. ஸோ இவனும் பார்த்தீங்கன்னா மக்காவோட வெரைட்டி. ஸோ நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்கிற ஒரே மக்காவ் டைப் இவன் தான். ஸோ அந்த பெரிய ப்ளூ அண்ட் கோல்டு இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதோடைய ஒரு சின்ன வெரைட்டி இவன். ஸோ உங்களுக்கு டாக்கிங் எபிலிட்டி இவனுங்கிட்ட ரொம்பவே கிளியராக இருக்கும். ஸோ கம்பேர்ட் டு ப்ளூ கோல்டே இவனுங்க ரொம்ப டாக்கிங் கிளாரிட்டி இருக்கும் நல்லா. ஸோ அந்த காலரில் இருக்க அந்த எல்லோ, அந்த பட்டையாக ஒரு எல்லோ வருதில்ல, ஸோ அதனால தான் இவனுக்கு வந்து எல்லோ காலர்ட் மக்காவ். ஸோ உங்களுக்கு வந்து சைஸ் வந்து ஒரு மினியேச்சரான ஒரு சைஸ் தான், ரொம்ப நாய்ஸி கிடையாது. ஸோ பேர்ட் தாராளமாக நீங்கள் வந்து ஒரு லாங் ரன்னுக்கு ஒரு நல்ல கம்பேனியன் பெட்டாக வச்சுக்கலாம். ஸோ 30+ years லைஃப் ஸ்பேனும் வருவாங்க. கண்டிப்பாக என்ன தான் சின்ன சைஸில் இருந்தாலும் இவனுங்க வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை தவிர்த்து நட்ஸ் அதிகமாக சாப்பிடுவானுங்க. ஸோ ஒரு மக்காவ் ஃபேமிலிக்குள்ளே வந்துட்டாலே நட்ஸுன்றது மேண்டேட்ரி. ஸோ நம்ம அதை போட்டு தான் ஆகணும். ஸோ இவனுங்களுக்கு வந்து நட்ஸ் கண்டிப்பாக கொடுத்தாகணும். இவங்களுடைய அந்த டயட்ரி ரெக்குவயர்மெண்ட்டில் நட்ஸு கண்டிப்பாக வேணும், அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு உங்களுக்கு பேர்டோடைய ஒரு பிளேஃபுல்னஸ். இவனுங்களை வந்து ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக விளையாடலாம். நம்ம ஒரு காக்கட்டூ எப்படி ஒரு புரட்டி போட்டு விளையாடுறோம், அந்த மாதிரி வந்துட்டு இவனுங்க வந்துட்டு அந்த லாரிஸ் மாதிரி ஃபார் இன்ஸ்டன்ஸ் நல்லா அந்த கவுத்து போட்டு விளையாடுறது, அது எல்லாமே வந்துட்டு காமனாக விளையாடலாம். ஸோ ஒரு ஃபேமிலிக்குனா என்ன கேட்டால் ஒரு மைக்ரோ ஃபேமிலிக்கு கரெக்டாக இருப்பான்.
ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி அந்த மாதிரி ஆட்களுக்கு செட் ஆக மாட்டான். ஸோ ஒரு 4 பேர்கிட்டனா ஈஸியாக ஜெல் ஆகிடுவான். ஸோ இவங்களோட நேச்சரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக் வந்து கொஞ்சம் கம்மியான ஃப்ளாக் தான். ஸோ அதனால் தாராளமாக இவனுங்க வந்துட்டு செட் ஆகிடுவானுங்க ஒரு மைக்ரோ ஃபேமிலிக்கு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா சாலமன் கிரஸ்டட் காக்கட்டூ ப்ரோ. ஸோ முழுக்கன் காக்கட்டூன்னு காமனாக கூப்பிடுவாங்க. ஸோ காக்கட்டூவில் ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் காக்கட்டூ. ஸோ இது வந்து ஒரு ஃபீமேல் பேர்டு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு டாக்கிங் எபிலிட்டி அண்ட் ஒரு இப்போ பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு ஒரு குழந்த மாதிரி அந்த பேர்டு வந்துட்டு அப்படியே ஒரு பவ்யமாக இருக்கிறது. பட் ஆனால் மற்ற பேர்ட் கிட்டலாம் போனோன்னா அறாத்து செம்ம விளையாட்டு, அந்த கிரெஸ்ட்டை தூக்கி டான்ஸ் ஆடுறது, இந்த இது எல்லாமே இருக்கும். காக்கட்டூஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நீங்கள் கடல் பண்ணலாம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்கள் ஃபுல் பாடியை டச் பண்ணுறது, ரக்கை கடியில் கையை விட்றது, ஸோ உங்களுக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷனே இருக்காது. ஒரு காக்கட்டூ வந்துட்டு உங்களை எல்லா விதத்துலேயும் அக்செப்ட் பண்ணிக்கும். அண்ட் உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெட்லேயே இருக்கிறதுலே பெஸ்ட்டு, ஒரு பேர்ட்லேயே பெஸ்ட்டாக வேணும்னா I'll say definitely go for cockatoo. பட் ஆனால் டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இவனுங்க வந்துட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு பாசத்தை கொடுக்குறானுங்களோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட இருந்தும் ஒரு ரிட்டர்ன் எதிர்பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த டைம் நீங்கள் வந்து பெருசாக ஸ்பெண்ட் பண்ணணும். நட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறையா வந்துட்டு சீட் பேஸ்ட் டயட் கொடுக்கலாம், ரெண்டாவது பெல்லட் பேஸ்ட் டயட் கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 60% டயட்டில் வந்துட்டு இருக்கணும். ஸோ நீங்கள் கொடுக்குறதுல 60% இதுவாக தான் இருக்கணும். ஃப்ரூட்ஸ் அண்ட் ஃப்ரெஷ் சீட்ஸாக, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸாக தான் இருக்கணும். ஸோ ஒரு காக்கட்டூவை பொறுத்த வரைக்கும் நான் என்ன மாதிரி சூஸ் பண்ணலாம், ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு காக்கட்டூ வந்துட்டு ஆசையாக இருக்குது, என்ன மாதிரி சூஸ் பண்ணலாம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா லைக் இவன் வந்து முழுக்கன். ஸோ இவன் வந்துட்டு ரொம்ப நாய்ஸி. இப்போ இருக்கிற காக்கட்டூ வெரைட்டிஸில் இவன் இருக்கையிலே ரொம்ப நாய்ஸி. ஸோ மூஞ்சை பார்த்து எடை போட வேண்டாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா. ஸோ அம்பர்லா காக்கட்டூ பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளிங்கி, அதாவது ஆள் கூடயே இருக்கணும், ரொம்ப ரொம்ப அஃபெக்ஷனேட்டான ஒரு பேர்டு. இவனை விட ரொம்ப ரொம்ப அஃபெக்ஷனேட்டு. ஸோ அதுவே வந்து நிறைய பேருக்கு ப்ராப்ளமேட்டிக்காகவும் போயிருக்கு. ஸோ 24/7 கூடயே இருக்கணும் ஆள், அப்படி இல்லைனா ஃபெதர் ப்ளக் பண்ணுறது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்துட்டு அம்பர்லாவில் கொஞ்சம் காமன். ஸோ அம்பர்லாவை எடுக்கிறீங்கன்னா ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் எப்பயுமே ஒரு குழந்தைங்க இருக்காங்க, இந்த மாதிரியான ஒரு ஆட்கள் வந்துட்டு தாராளமாக அம்பர்லா காக்கட்டூ போகலாம். வீட்டில் தனியாக இருப்போம், ஸோ தனியாக பேர்டை வச்சுட்டு போயிடுவோம், ஸோ 2 பேருமே ஒர்க்கிங்கு, குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க, அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக டோன்ட் கோ ஃபார் அம்பர்லா. சல்ஃபர் வந்து கொஞ்சம் இண்டிபெண்ட் கம்பேர் டு இவனோ அவனோ அம்பர்லாவும். ஸோ இவனுங்க 2 பேருக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி சல்ஃபர் இருப்பான். ஸோ கொஞ்சம் இண்டிபெண்ட்டு, ரொம்ப ஒன்றும் டைம் கன்சியூமிங்கான ஒரு பேரட் கிடையாது. மற்றபடி எல்லாத்துலேயுமே வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அடுத்து இவர் ரொம்ப நாய்ஸி, அம்பர்லா அளவுக்கு கிளிங்கி கிடையாது, பட் அட் த சேம் டைம் சல்ஃபர் அளவுக்கு ரொம்ப இண்டிபெண்ட்டும் கிடையாது. ஸோ இவருக்கு வந்து ஆள் தேவை கண்டிப்பாக, பட் ஆனால் ஒரு அளவுக்கு மேனேஜ் பண்ணி பார்க்கல தனியாக இருந்தாலும். நிறைய டாய்ஸ் வேணும். காக்கட்டூஸை பொறுத்த வரைக்கும் நிறைய டாய்ஸ் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ பேர்டை வந்து என்கேஜாக வச்சுக்கணும். இதை பண்ணிட்டீங்கனாலுமே டெஃபினெட்லி கோ ஃபார் அ காக்கட்டூ. இந்த ஷாப் சென்னையில் கரெக்டாக எங்கே இருக்குது, இவங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக வேறு ஏதாவது பெட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பெட் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கான ஸ்பெசிஃபிக்கான வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கேட்டு இருந்தது ஹார்த்திக் வாய்ஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.